ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். குழந்தைங்களுக்கு மாறுதேலி இருந்தால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். இது எஃபெக்டிவாக இருக்கும். நான் வெத்தலை வந்து ஒரு 4-5 எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. பச்சை கற்பூரம் எடுத்துக்கிறேன் கூட. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட சாதா கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை இது மாதிரி குட்டி குட்டியாக உடச்சிடலாம். வெத்தலையெல்லாம் நல்லா துடைச்சி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி நல்லா வச்சுட்டேன். இந்த மெத்தட் வந்து 1 வயசு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு பண்ணுங்கள். நான் என்னோடய பையனுக்கு வந்து 5 வயசு ஆகுது. நான் அவனுக்கு இந்த மெத்தட் தான் இப்போ பண்ணுறேன். கூடையே வந்து நல்லெண்ணெய் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தான் அந்த விளக்கு தீபம் திரி போட்டிருக்கணும். இப்போ நம்ம எப்படி இதை வந்து ரெடி பண்ணுறது பார்த்துடலாம். நம்மக்கிட்ட குழி கரண்டி, தோசை கரண்டி இருக்கும்ல, அந்த கரண்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல கடாய், குட்டி கடாய், அது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் இந்த தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிடலாம். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு மேலே வச்சு நல்லா ஹீட் பண்ணிடலாம். இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சம் சூடில் அந்த ஆவி வர மாதிரி இருக்கும் பாருங்கள் தேங்காய் எண்ணெயில். அப்போ வந்து அந்த பச்சை கற்பூரம் இருக்குல்ல, அதை தூளாக உடச்சி இதில் போடலாம். நீங்கள் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுறது நல்லது. நம்ம சாதா கற்பூரம் இப்போ சரியில்லை. அதெல்லாம் இது பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு ஸ்கின்னுக்கும் எந்த எஃபெக்ட் ஆகாது. தீ வந்து கம்மியாக வச்சுட்டே எல்லா பச்சை கற்பூரமும் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நல்லா தூளாக்கிட்டு போடுங்க. ஏன்னா மேலே சைடில் நெருப்பில் டக்குன்னு கூட படலாம். அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஹீட் ஆகணும். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு இப்போ நம்ம வந்து இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். எண்ணெய் நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சூடான போதும். இப்போ இதை வந்து இந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அடுத்ததான் நம்ம நல்லெண்ணெய் தீபம் வச்சுருந்தால அதை ஏற்றி வச்சுக்கலாம். நம்ம அந்த கற்பூரமும் தேங்காய் எண்ணெயும் போட்டு சூடு பண்ணி வச்சுருந்தது கொஞ்சம் வெதுன்னு இருக்கும். நம்ம கையில் தொட்டு பார்க்குற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு வெத்தலையில் இதை எண்ணெயை வந்து நல்லா நம்ம தடவிப்போம். ஃபுல்லாக ஃப்ரண்ட்டு உள்பக்கம் எல்லாமே நல்லா தடவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தடவிட்டு அதை வந்து நம்ம அந்த தீபம் இருக்குல்ல, நல்லெண்ணெய் தீபம், அதில் காட்டி நல்லா சூடு பண்ணணும். இந்த இலையை வந்து நல்லா காட்டுங்க. இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரியே பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ஃப்ரண்ட்டு பேக்குன்ட்டு திருப்பி அந்த இலையை வந்து காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம குழந்தைங்களோட நெஞ்சில் போடணும். கொஞ்சம் வெதுன்னு சூடு இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் அந்த எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கேட்கும். ரொம்ப அந்த இலை வந்து சூடாகிடக்கூடாது. லைட்டு மீடியமான சூட்டில் இருக்கணும் அந்த இலை. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு போடலாங்க. போடுறதுனால இந்த சளி வந்து கரைஞ்சி வந்து மோஷன் வழியாக வரும். இல்லைன்னா குழந்தைங்க அந்த வாயில் சளி துப்புறதோ இல்லைன்னா மூக்கு வழியாக வரும். இதே மாதிரியே அந்த எண்ணெயை வந்து ஒரு வெத்தலையிலையும் தடவிட்டு நம்ம நல்ல அந்த நெருப்பில் காட்டிட்டு வெதுன்னு நீங்கள் கை உங்களுக்கு தெரியும் குழந்தைங்க எப்படி சூடு தாங்குவாங்கன்னா குழந்தைங்களோட நெஞ்சுங்களில் நைட் டைமில் போட்டு விடுங்க. நான் அப்படி தான் என் பையனுக்கு போட்டு விட்டேன். நல்லா இருந்தது. இந்த மாதிரி வந்து டெய்லி நைட்டு தூங்கும் போது ஒரு 3 days மட்டும் போட்டு விடுங்க. கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். மாறுசளி பசங்களுக்கு வந்து கரையும். பாருங்கள் எப்படி இருக்குது அந்த சூடு பண்ண இடம். அது போட்டுட்டிங்கனாலே போதும், காலையில் அதே கீழே விழுந்துடும். அப்படி உங்களுக்கு போட கஷ்டமாக இருந்தது, இந்த மாதிரி சூடு குழந்தை தாங்காதுன்னா நம்ம கற்பூர தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் குழந்தைங்களுக்கு வந்து காலில், உள்ளங்காலில், முதுகில், நெஞ்சில் எல்லாமே நல்லா அந்த வெதுன்னு இருக்கும் போது குழந்தைங்களுக்கு தடவி விடுங்க. அவ்வளோ நல்லது கற்பூர தேங்காய் எண்ணெய். இல்லை இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம கஷாயமோ இப்போ அடுத்த மெத்தட் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து சளிக்கு நல்ல தீர்வாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த எண்ணெய் வந்து வெதுன்னு இருக்கும் போது தேய்ச்சிங்கன்னா தான் நல்லது. ஆறி போய் தேய்ச்சிங்கன்னா அவ்வளோ எஃபெக்ட் இருக்காது. இப்போ வந்து நம்ம கஷாயம் ரெடி பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு. இது குழந்தைங்களுக்குன்னு இல்லைங்க, பெரியவங்க நம்ம கூட இந்த கஷாயத்தை வந்து குடிக்கலாம். அவ்வளோ நல்லதுங்க இது. கற்பூரவல்லி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இது ஒரு சின்ன களை வச்சா கூட நல்லா கடன்னு வந்துடும். அப்புறம் வேப்பலை துளிராக இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், வேணும்னா எடுத்துக்கலாம். அது ரொம்ப நல்லது. பூண்டு ஒரு பல் எடுத்துக்கிறேன். கூடிய சீரகம், மிளகு ஒரு 5 மிளகு எடுத்துக்கிறேன். இது வந்து 5 வயசு மேலே இருக்க குழந்தைக்கு தான் இப்போ இந்த நான் கஷாயம் போடுறது. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓமவல்லியை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி கஷாயம் போடுறதுன்னு பார்க்கலாம். இதே 1 வயசு குழந்தையாக இருந்தால் நீங்கள் 5 ml கொடுங்க. 5 வயசு குழந்தைன்றனால நான் ஒரு 10 mlக்கு கொடுக்க போகிறேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் 1 டம்ளர் தண்ணி அளவு ஊற்றுறேன். இந்த 1 டம்ளர் வந்து நம்மளுக்கு 1/2 டம்ளராக கொதித்து வரணும்.
அது கூடயே இப்போ நம்ம ஓமவல்லி ஒரு 5 இலைக்கு நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக வந்து பிச்சிருங்க. அப்போ தான் அந்த சாறு வந்து நல்லா இறங்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சிருங்க. இதேமாரி பிச்சுட்டு நம்ம தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருந்தோம்ல, அது லைட்டாக சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ அதில் அந்த ஓமவல்லி இலையை நான் போட்டுடுறேன். இதை போட்டுட்ட பிறகு இது கூடயே வந்து நம்ம வேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம்ல துளிர், இது ஆப்ஷனல் போட்டால் போடுங்க. இது வந்து கசப்பு கொஞ்சம் பசங்களுக்கு குடிக்க கஷ்டப்படுவாங்க, அது வேண்டானாலும் விட்டுருங்க. அது கூட சீரகம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருந்தால அந்த சீரகமும் போட்டுடுறேன். இது கூட நான் வந்து மிளகும் பூண்டும் இருந்ததில் அதை இடித்து தான் இதில் நான் போட போகிறேன். இப்போது அப்படியே போடாதீங்க, லைட்டாக அந்த மிளகை வந்து இடித்து போட்டிங்கன்னா தான் அந்த காரம் இறங்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் கொதித்து கம்மியாக இருக்குது தண்ணியோட அளவு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணுறோம்ல, அதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி வந்து போட்டுருங்க. மஞ்சள் முன்னாடியே போடாதீங்க. இந்தமாரி போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. ஒரு கொதித்த பிறகு இப்போ வெடிக்க விட்டுடலாம். நம்ம இதை 1/2 டம்ளருக்கு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து கொதி வந்துருச்சு நல்லா. இப்போ வெடிக்கட்டிடலாம் இது டம்ளரில். இந்த கஷாயம் வந்து பசங்களுக்கு தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம அப்படியே கொடுக்கறதோட தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப நல்லா சீக்கிரமாக குடிச்சிருவாங்க. த்ரோட்டெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாது அவங்களுக்கு. குடிக்க மாட்டேன்னு அடம் பண்ண மாட்டாங்க, அதுக்காக குடிச்சிருவாங்க தேன் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால. நைட் டைமில் கொடுங்க, கொடுத்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இது. இங்கே பாருங்கள், 1 டம்ளர் வச்சோம், அதை 1/2 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தேனோட மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு 10 ml வரைக்கும் கொடுக்கலாம், 5 வயசு குழந்தைங்களுக்கு. இது 1 வாரம் நம்ம கொடுத்தா தான் அந்த சளியானது போகும். நீங்கள் கேட்கலாம், டாக்டர் மருந்து நம்ம சிறப்பு கொடுக்கலாமா அப்படின்னு. அது கொடுக்குறவங்க கொடுக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு இதை தான் கொடுக்குறேன். இப்போது எது கொடுத்தாலுமே 1 வீக்கு 10 days ஆகும் குழந்தைங்களோட சளி வந்து கரைஞ்சி வரத்துக்கு. அப்படி அந்த கஷாயம் வந்து போடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த ஓமவல்லி இலை இருக்குல்ல, நம்ம தோசை கல் வச்சுருப்போம்ல, அந்த தோசை கல்லில் இதை வந்து நல்லா கல் சூடான பிறகு இதை வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் போட்டு நல்லா அந்த தோசை கல்லில் போட்டு எடுத்துருங்க. வளன்னு ஆகிடும் இது. அந்த இலை வந்து அந்த மாதிரி ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுலேருந்து சாறை மட்டும் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவ்வளோ நல்லதுங்க இந்த கற்பூரவல்லி. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இது இருக்க வேண்டியது. இதில் அந்த சாறை மட்டும் குழந்தைங்களுக்கு கொடுத்தாலுமே போதுங்க, சளி மாறு சளி கண்டிப்பாக குறையும். இதில் 2 மெத்தட் பார்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால்